ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு நேச்சர் லவர் vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog வந்து காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் டு கோயம்புத்தூர் ஜங்ஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம போக போகிற வண்டி வந்து கோவை எக்ஸ்பிரஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மார்னிங் வந்து ஒரு 7:15 போல் காட்பாடி ஜங்ஷனை ரீச் ஆகிட்டோம். ஸோ முதல்ல டிக்கெட் வாங்கிடலான்ட்டு டிக்கெட் கவுண்டருக்கு வந்துட்டோம். ஸோ டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா ஜங்ஷனுக்கு ரைட் சைட்லேயே உள்ளே இருக்கும். காட்பாடி டு கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து டிக்கெட் வந்து சரியாக நமக்கு வந்து 145 ரூபா ஆகுது கோவை எக்ஸ்பிரஸில். ஸோ நான் டிக்கெட் வாங்கிட்டு ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே, இதுதான் ஃப்ரண்ட் வியூ காட்பாடி ஜங்ஷனுடையது. ஸோ நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். ஸோ சரியாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 மணி ஆகிடுச்சு. கோவை எக்ஸ்பிரஸ் ஆனது வந்து நமக்கு காலையில் 8:03 வந்து முதல் பிளாட்ஃபாரத்தில் வரும். காட்பாடி ஜங்ஷனில் வந்து மொத்தம் நமக்கு வந்து 5 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கும், 9 ட்ராக்ஸ் இருக்கும். ஒன்றாவது மற்றும் 2வது பிளாட்ஃபார்ம் வந்து நமக்கு சென்னை, பெங்களூர், திருவனந்தபுரம் அந்த மார்க்கமாக வர வண்டிங்களுக்கு மோஸ்ட்லி யூஸ் ஆகும். 3, 4, 5வது பிளாட்ஃபார்ம் வந்து திருப்பதியிலேருந்தும் வேலூர் கண்டோன்மெண்ட்டில் இருந்தும் போகிற வண்டிங்களுக்கு யூஸ் ஆகும். சதாப்தி எக்ஸ்பிரஸ் வந்து வந்துட்டுருக்கு சென்னை மைசூர். Train number 1265 Chennai Central, Coimbatore, Kovai Superfast Express will arrive shortly on platform number 1. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 1, 2, 6, 7, 5 சென்னை சென்ட்ரல் கோயம்புத்தூர் கோவை சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் நடைமேடை 1 இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். சரியாக 8:05 வந்து கோவை எக்ஸ்பிரஸ் வந்துடுச்சு. ஸோ 2 நிமிஷம் நிற்கும். 8:07 வந்து வண்டி எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஜர்னி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ட்ரெயின் வந்து ரொம்பவே ரஷ்டாக தான் இருந்துச்சு. வீக் டேஸ்ன்றதுனால சாட்டர்டே மார்னிங் நான் கிளம்புந்து. ஸோ பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் ஃபுல்லாகவே என்னால் வந்து ஜோலார்பேட்டை வரைக்குமே வந்து வெளியே வந்து எடுக்க முடியல, ஏன்னா அவ்வளோ ரஷ் இருந்தது. ஸோ ஆம்பூரில் கொஞ்சம் காலியாச்சு. கோவை எக்ஸ்பிரஸ் मार्ग से चलकर सेलम ईरोड प्लेटफॉर्म नंबर 8 से थोड़ी ही देर में रवाना होगी. இப்போ நம்ம வந்து ஜோலார்பேட்டை ஜங்ஷன்லேருந்து வண்டி மூவ் ஆகிடுச்சு. ஸோ சரியாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஜோலார்பேட்டை டைம் வந்து 9:23 போட்டிருப்பாங்க. ஸோ 9:30 வந்து நம்ம ஜோலார்பேட்டை ரீச் ஆகிடும். நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ ரஷ் இருந்துச்சு ட்ரெயினில் அப்படின்ட்டு. ஸோ ஜோலார்பேட்டையில் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ நாங்கள் காட்பாடியில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒவ்வொரு சீட்லேயும் வந்து 5 பேர் 6 பேர் ப்ளஸ் மேலே வந்து லக்கேஜ் வைக்கிற இடத்துலையே 5-6 பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ ரஷ் இருந்தது. இந்த ட்ரெயினுடைய ஃபேர் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். ஸோ சென்னை சென்ட்ரல் டு கோயம்புத்தூர் வந்து நமக்கு செகண்ட் சீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா 190 ரூபா ஆகும். காட்பாடியிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து 145 ரூபா. இதே வந்து சென்னை டு கோயம்புத்தூர் ஏசி சேர் காரில் வந்து 685 ரூபா நமக்கு வரும். ஸோ இந்த வண்டியோட டைமிங் வந்து காலையில் 6:10 சென்னை சென்ட்ரலில் எடுக்கிறாங்க. ஸோ அரக்கோணம் வந்து 7:10 8 அது மாதிரி வரும். ஸோ வாலாஜா ரோடு வந்து 7:40 வரும். காட்பாடி வந்து 8:05. ஸோ ஆம்பூர் பார்த்திங்கன்னா 8:45. ஜோலார்பேட்டை 9:20 அந்த மாதிரி வரும். அதுக்கு அடுத்த ஜங்ஷன் பார்த்திங்கன்னா மொரப்பூரில் ஸ்டாப் பண்ணுவாங்க. மொரப்பூர் வந்து நமக்கு 10:10 போல் வந்துடும். அங்கே வந்து 2 நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த மொரப்பூருக்கு அடுத்தது வந்து சேலம் ஜங்ஷன் தான். ஸோ சேலம் ஜங்ஷன் டைம் பார்த்திங்கன்னா 11:07 நமக்கு போட்டிருப்பாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது சரியாக 11:30 தான் வந்து சேலம் ரீச் ஆச்சு வண்டி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் லேட்டாக தான் போச்சு. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நமக்கு
சரியாக வந்து சென்னை சென்ட்ரல் டு கோயம்புத்தூர் வரைக்கும் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து 9 ஸ்டாப்பிங் இருக்கும். சென்னை சென்ட்ரல்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நமக்கு வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா 8 ஹவர்ஸ் ஜெர்னி ஆகுது. மார்னிங் 6:10க்கு கிளம்பி மதியம் வந்து 2:10 போல் கோயம்புத்தூர் ரீச் ஆகிடும். இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும். ஏன்னா பஸ் டிக்கெட்டை விட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப காஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா லோ தான். ஸோ நம்ம வந்து ஒரு காட்பாடியிலுக்கு வந்து நமக்கு வந்து கோயம்புத்தூர் 145 ரூபா தான். இதே நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோம்னா டைமிங்கும் நமக்கு அதிகமாகும், ப்ளஸ் வந்து கம்ஃபர்ட்டும் இருக்காது. அதே சமயம் டிக்கெட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 to 400 நியர்லி நமக்கு வரும். இப்போ வந்து நம்ம லோக்கூர் ஜங்ஷன் வந்து ஸ்டேஷனை வந்து க்ராஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்டேஷன், இங்கே ஸ்டாப்பிங் கிடையாது. ஸோ சிக்னலுக்காக வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. பட் அந்த ஸ்டேஷன் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது, நீங்களே பார்க்கலாம். ஃபுல்லாக லைனாக புங்க மரம், நடுவில் வந்து நம்ம உட்காரத்துக்கு அழகான இதெல்லாம் போட்டிருந்துச்சு. அந்த ஸ்டேஷன்லேருந்து நம்ம உட்காந்துட்டு போகிற வர ட்ரெயின் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் வியூஸ், அந்த மாதிரி நல்லா அழகாக இருந்தது. ஜோலார்பேட்டை க்ராஸ் பண்ணோடனே நமக்கு வந்து சீனிக் வியூ நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ ஜோலார்பேட்டையிலேருந்து நம்ம பார்க்கும்போதே நமக்கு வந்து ஏலகிரி ஹில்ஸுடைய வியூலாம் தெரியும். அதுக்கப்புறம் சேலம் க்ராஸ் பண்ண சேலத்துக்கிட்ட வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சேர்வராயன் ஹில்ஸுடைய அந்த மலைங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ ரொம்ப சீனிக்கான வழியாக இருக்கும். நாங்கள் போகும்போது மழையும் லைட்டாக சேலத்துக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரிஸ்லிங்காக இருந்துச்சு. சரியாக 11:30க்கு வந்து சேலம் ரீச் ஆகிட்டோம். ஸோ சேலத்தில் வந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்து வண்டி எடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த ஜங்ஷன் பார்த்திங்கன்னா ஈரோடு தான் நமக்கு. ஸோ ஈரோடு வந்து நமக்கு கரெக்டாக 12:07க்கு ரயில்வே டைமிங்கில் போட்டிருக்கோம். ஸோ வண்டி வந்து ஒரு 20 நிமிஷம் லேட்டுனாலும் லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீடு வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு வந்து இந்த மாதிரி கீ செயின் சேல்ஸு, நிறைய வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எல்லாமே வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ பேண்ட்ரி காரும் சென்டரில் இருக்கும் இந்த வண்டியில். ஸோ நமக்கு மதியத்தில் வந்து லைம் ரைஸு, தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, எக் பிரியாணி இது எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து காவேரி ஆறு. ஸோ ஈரோடுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஆறு நடுவில் வருது நமக்கு. ஸோ ரொம்ப சீனிக்கான வியூ இது. தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்தது. இப்போ நம்ம வந்து ஈரோடு ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 12:20 போல் ஆகிடுச்சு. இங்கே சென்ட்ரலில் இருந்து நமக்கு கோயம்புத்தூர் வரைக்கும் நிற்கிற எல்லா ஸ்டேஷன்லேயும் 2 நிமிஷம் தான், ஈரோடும் சேலம் தவிர்த்து. ஏன்னா அங்கே மட்டும் வந்து ஒரு 3 நிமிஷம் போல் வந்து வண்டி நிற்குது ஈரோட்லேயும் சேலத்துலேயும். மற்ற எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து 2 நிமிஷம் தான் வண்டி நிற்கும். கோவை எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் வந்து நமக்கு ஒரு 5 நாள் 6 நாள் அந்த மாதிரி இருக்கும்போது கூட கிடச்சிடுது சமயத்தில். பட் மோஸ்ட்லி வந்து டெய்லி ட்ரெயின்ன்றதுனால எல்லாருமே வந்து இதில் ப்ரிஃபர் பண்ணுறாங்க இந்த ட்ரெயின் போகிறதுக்கு. இதே ட்ரெயின் வந்து 2:05க்கு கோயம்புத்தூர் போய் சேர்ந்துட்ட உடனே அங்கே நான் இறங்கி போர்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா கோச்சஸ்லேயும் வந்து
எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் டு கோயம்புத்தூர், தென் இந்த பக்கம் ஆரோ மார்க் போட்டு கோயம்புத்தூர் டு பெங்களூர் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. ஸோ இதே வண்டியை வந்து கோயம்புத்தூர் டு பெங்களூரும் வந்து அகைன் ரன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது என்ன டைம்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு யாருக்காவது அந்த டைம் வந்து தெரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் வந்து இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அடுத்த ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் ரீச் ஆக போகிறோம். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா 1:05 இருந்தது திருப்பூர் ரீச் ஆகும்போது. கோவை எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெயினில் எல்லாமே வந்து நியூலி பில்ட் கோச்சஸ் தான் இருக்குது. எதுவுமே பழைய கோச்செல்லாம் இல்லை. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது கோச்சஸ் எல்லாம். ஸோ திருப்பூர்லேருந்து வண்டி கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு 50 மினிட்ஸ்லலாம் வந்து நாங்கள் கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் தான் கிட்ட வந்துட்டுருக்கு. ஸோ கரெக்டாக 2:05 வந்து நாங்கள் கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு இந்த கோவை எக்ஸ்பிரஸில் வந்து சென்னை சென்ட்ரல் டு கோயம்புத்தூர் மட்டுமேன்றதுனால டெய்லி ட்ரெயின்றதுனால நாம் இந்த வண்டியில் வந்து போகும்போது நமக்கு இப்போது காட்பாடியில் நம்ம வந்து ஏறுறோம் அப்படின்னா நமக்கு ஜோலார்பேட்டை, ஆம்பூர் அந்த இடத்துலையே சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து சேலத்தில் இறங்குறவங்க இருப்பாங்க. பட் நம்ம லாங் வண்டி ஏறோன்னு வச்சுக்கிங்களேன், கேரளாலேருந்து வர வண்டி, அது வந்து நமக்கு சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப வந்து கம்மி. ஸோ இந்த வண்டி வந்து நமக்கு இந்த விஷயத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். கோயம்புத்தூர் ஜர்னிக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்துட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து இறங்க போகிறோம். ஸோ மறக்காமல் வந்து எங்கள் நேச்சர் லவர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ. பாய்.